ஹலோ ஃபேமிலிஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெஜ் குருமா தான் பார்க்க போகிறோம். சப்பாத்தி, பூரி, ரைஸ்க்கெல்லாம் சூப்பராக இருக்க போது. நீங்களும் இதை ட்ரை பண்ணிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வெஜ் குருமா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் நான் வந்து ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், அப்புறம் 1/4 டீஸ்பூன் சோம்பு போட்டு வதக்கிக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். ரஃபாக தான் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பொடி பொடியாக சேர்க்கணும் இருந்துச்சுன்னா நீங்கள் பொடி பொடியாக கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்துடுச்சு. இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா குழைய வதங்கியிருக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைனா கொஞ்சம் திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா குழைய வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சால்ட் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள்தூளும் சேர்த்துக்கிறேன். இது ஒரு 1/4 டீஸ்பூன் இருக்கும். நீங்கள் சால்ட் வந்து உங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், குழஞ்சி வந்துருச்சு. வெங்காயம் தக்காளிலாம் நல்லா மர்ஜ் ஆகி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஒரு கப் வந்து நம்ம வேக வச்சுருந்த கேரட்டையும் பீன்ஸையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் வேக வைக்காமல் டேரெக்டாக போட்டு செய்யணுன்னாலும் செஞ்சுக்கலாம். நல்லா க்ரன்ச்சியாக தான் இருக்கும். இப்போ இதில் வந்து 2 உருளைக்கிழங்கு வந்து நான் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் வேக வச்சது தான். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா பச்சை பட்டாணியும் கருப்பு மூக்கடலை இருக்கு இல்லையா, அதையும் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இதில் தேவைப்பட்டால் நீங்கள் காலிஃப்ளவர், வேறு எதனா வெஜ்ஜஸ் ப்ரிஃபரபிள் தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறமா இதில் 1/2 டீஸ்பூன் வந்து நான் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து தனியாத்தூள் சேர்க்குறேன். ஏன்னா இது குழம்பு மிளகாய்த்தூள் அப்படிங்கிறதுனால சேர்க்கல. உங்களுக்கு தேவைப்பட்ட தனியாத்தூள் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனைலாம் போகணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். பட்டாணி வேக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை தான் வந்து நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் வந்து கோகோனட் மில்க்கும் சேர்க்கறதுனால நான் தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா திக்காக வரணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ பாருங்கள், இந்த தேங்காய் வந்து நான் ஒரு அரை மூடி தேங்காவை வந்து அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு பத பால் தான். நான் வந்து திரும்பவும் பால் எடுக்கலை. நீங்கள் ஃபஸ்ட்டு பதம் பால் வந்து சேர்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வைங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு 5-6 மினிட்ஸ் வரைக்கும் கொதிச்சா போதும். அதுக்கு மேலே கொதிச்சா கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ இது வாசனைக்காக நான் வந்து கொஞ்சமாக கறி லீவ்ஸ் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட வாசனை, ஃப்ளேவர் எல்லாம் அந்த குழம்புல இறங்கும்போது டேஸ்ட்டும் இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான வெஜ் குருமா ரெடி ஆகிடுச்சு. பூரி, தோசை, இட்லி, சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்க போது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். இதே மாதிரி சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அன்டில் தென், பாய்.